ஹலோ கைஸ், வெல்கம் பேக். என்னடா வீடியோன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் நேரத்துக்கு இப்போ வீடியோ போடுறேன்ட்டு. ஒரு சேட் நியூஸ் தான். ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்திங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க. ஏன்டா பேன் பண்ணாங்க வந்து கேட்டிங்கன்னா, பப்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயர் மேலே வந்து கேஸ் போட்டுச்சு. என்னை பார்த்து பப்ஜி பார்த்து காப்பி பண்ணியிருக்கீங்க, எல்லாமே காப்பி பண்ணியிருக்கீங்க, ப்ளே ஸ்டோர் அண்டு கூகுள் மேலே கேஸ் போட்டுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பப்ஜி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சிருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பேன் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான்டா, ஃப்ரீ ஃபயர் வராதரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்துடும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். அது வரைக்கும் சொல்கிறேன். முதல்ல ஏன்டா பேன் பண்ணாங்க நான் இப்போ சொல்லிட்டேன் ரீசெண்ட்டு. அது நிறைய பேர் காண்டாயிடுவீங்க. ஏன்டா வந்து பேன் பண்ணிட்டாங்க ஃப்ரீ ஃபயர் டெலிட் பண்ணிடாதீங்க, அப்படியே இன்ஸ்டால்லே வச்சுக்கோங்க. ஏன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஜியோ சிம்முக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகும். ஏர்டெல் தான் பாவம், நிறைய பேர் ஏர்டெல் யூஸ் பண்ணுவீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகாது. ஏர்டெல்லாம் ஓப்பன் ஆகாது. அப்படின்னா நான் ஜியோ பாட்டி இப்போ ஏர்டெல் வச்சுருந்தீங்கன்னா அப்படின்னா நான் ஜியோ சிம் மாற்றிட்டா ஒர்க் ஆகுமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்ன இது வரைக்கும் தெரியல. நான் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சேடாக இருக்குது. அதனால் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்கள் யாரும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஃப்ரீ ஃபயர் அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க, வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வீடியோ எடுத்து ஃப்ரீ ஃபயர் பேண்டு, ஃப்ரீ ஃபயர் அன்இன்ஸ்டால் நிறைய பேர் வீடியோவே போட்டிங்க. யாரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போயே சொல்கிறேன், யாரும் வந்து பார்த்திங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. இப்போ சொல்கிறேன். நானும் வந்து பார்த்திங்கன்னா அன்இன்ஸ்டால் தான் பண்ணலான்னு இருந்தேன். அதுக்கப்புறம் யோசித்தேன், யூடியூப்பில் இது மாதிரி சொல்லுவோம். அதுக்கப்புறம் யோசித்தேன், என்னத்துக்குடா இன்ஸ்டால் பண்ணிட்டு வெயிட் பண்ணுவோம். எங்கள் அண்ணன் கேட்டேன். எங்கள் அண்ணன் சொன்னால் ஃப்ரீ ஃபயர் வந்து ஜியோ சிம்க்குலாம் வருண்டான்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிகிட்ருப்பேன் லாகின் பண்ணாமையே. நான் இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டேன். மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், ஃப்ரீ ஃபயர் நீங்கள் நினைக்கலாம், அப்படிலாம் இல்லை, வந்துடும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போயே காண்டாகி அதுக்குள்ளே பப்ஜி இறக்கிட்டீங்க. தெரியும் அதுக்குள்ளே இறக்கிட்டு இருப்பீங்கன்னு. ஓகே, எப்படியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். யாரும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயரை டெலிட் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் காண்டாகிட்ருப்பீங்க, டெலிட் பண்ணிடாதீங்க. இப்போயே சொல்கிறேன், ஃபோன் மொபைலே வச்சுக்கோங்க. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பை பை, டேக் கேர், லவ் யூ ஸோ மச்.